சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு. அந்த போர் முரசுதான் இப்போது நாம் அறிவித்து களத்தின்பது. இந்திய கட்சிகள் இந்த நிலத்தில் வரவே கூடாது. பொது எதிரிடா நமக்கு. திராவிடன் பங்காளி, எப்ப வேணாலும் சண்டை போடலாம். இவன் பரம்பரை பகவன், பல நூறாண்டு கால பகைவன். இவனை நுழைய விடக்கூடாது. நுழைச்சா இந்திம்பா சமஸ்கிருதம்பா. இந்தி மகன்கிட்ட இந்தி அங்கிட்டு ஓரமா இருக்குந்தின்னு போங்க. நீட்டு வேற எங்கேயாவது, நீட்டு வேற எங்கேயாவது காட்டு. நான் உன்கிட்ட கேட்கிறேன், நீ உனக்கு அரசியல் தெரியும் தானே? நல்லா நீ சொல்ல. பாரதிய ஜனதா இந்தியம் பேசும், தேசிய ஒருமைப்பாடு பேசும், பாரத மாதாக்கு ஜே. சரிதான், நானும் தான் போடுறேன். நீ பாரத மாதா, நான் பாரத நாடு, பைந்தமிழர் நாடு வாழ்க நானும் சொல்றேன். ஏன் நாடு, ஏன் நாடு? இப்போ காங்கிரஸ் இந்திய ஒற்றுமை, தேசிய ஒருமைப்பாடு, இறையாண்மை, நாங்கள் தான் போராடி சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தோம். சரா விடுறா. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றியா, நேரு வீட்டுக்கு சுதந்திரம் பெற்றியான்னு கேள்வி இருக்குல்ல. இப்ப என்னன்னு கேள்வி, கர்நாடகாப்பா. கர்நாடகாப்பா, இங்க வாப்பா. கர்நாடகாவில் காங்கிரஸ் பாரதிய ஜனதா, காங்கிரஸ் பாரதிய ஜனதா மாறி மாறி ஆளுதுப்பா. கர்நாடகா வரும்போது காங்கிரஸ் இந்திய கட்சியா, கர்நாடக மாநில கட்சியா? நீ சொல்லு. தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்று சொன்ன நீ இந்திய இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு எங்கே வைத்தாய்? தமிழர்களுக்கு உரிய நதிநீட்டை பங்கிட்டு கொடுத்தால் இந்திய தேசியம் இருக்கும். தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத அந்த ஒரு நொடி வார்த்தையிலே இந்திய தேசியம் செத்து தமிழ் தேசியம் பிறக்கும். இதாண்டா தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்னன்னு கேட்டா இதாண்டா. இந்திய கடலுக்குள்ள செத்து விழுந்த மீனவன் இந்திய மீனவன் என்று நீ சொன்னால் என் உள்ளத்தில் இந்திய தேசிய பற்று இருக்கும். தமிழ் மீனவன் செத்தான் என்று நீ என்றைக்கு செய்தி பதிவு பண்ணியோ அன்னைக்கு இந்திய தேசியம் செத்து தமிழ் தேசியம் பிறந்து விட்டது. இதான் தமிழ் தேசியம். நீ இந்த பம்மாத்து பூச்சாண்டி ஆட்டம் வேற எங்கேயாவது வை. நிக்கிறவன் யார் தெரியுமில? எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா இவர்களை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன் அல்ல. நான் செத்தாலும் சரி, என் இனம் எழுந்தால் போதும் என்று நின்ற வீர மறவன் பிரபாகரனின் பிள்ளை நான் வீழ்ந்தாலும் சரி, என் இனம் எழுந்தால் போதும் என்று நின்ற மானத்தமிழ் மறவனின் மகன் நான். நீ எனக்கு இந்த பூச்சாண்டில் லட்சம் துப்பாக்கி கடந்து ஊடறுத்து போய் ஒரு துளி உயிர் பயம் இல்லாமல் என் தலைவனை சந்தித்து விட்டு வந்தவன் போர்க்களத்திலே. என்ன நீ மரண இனிமே எனக்கு புதுசா வரப்போகுது நினைச்சேன் நீ? இதுல